ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது ஆஃப்ரிக்கன் லோபேர்ட்ஸ். ஆஃப்ரிக்கன் லோபேர்ட்ஸ் ரொம்ப பேர்த்துக்கு எப்படி ஃபுட்டு கொடுக்குறது, எந்த லிமிட் ஃபுட் கொடுக்குறதுன்னு ஒன்றும் தெரியறதில்லை. அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டு நான் கொடுத்துட்டுருக்குறேன். ஆஃப்ரிக்கன் லோபேர்ட்ஸ் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா. இதில் பார்த்திங்கன்னா ஒரு எம்ஆர்பி 275 ரூபா போட்டுக்கிறாங்க. ஆனால் நான் வாங்கினது பார்த்திங்கன்னா 225 ரூபா. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ கிராம் வெயிட்டு எங்கே போட்டிருக்குறாங்கன்னா 200 கிராம் 250 கிராம். நான் வாங்கினது 225 ரூபா. இப்போ ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறது ரொம்ப பேர் தெரியாது. என்னென்னா எந்த சிரஞ்சு, சின்ன சிரஞ்சு, பெரிய சிரஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன சிரஞ்சு ஒரு 2.5 ml வர்ற மாதிரி, ஒரு சின்ன இதில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன சிரஞ்சில் பார்த்திங்கன்னா எவ்வளோ எம்எல் கொடுக்கணும்னு ரொம்ப பேருக்கு தெரியறதில்லை. நம்ம ஹேண்ட் ஃபீடிங் நல்லா சுடுதண்ணி ஹாட் வாட்டரில் ஊற்றி நல்லா ஒரு ஹேண்ட் ஃபீடிங் பவுட்ரு போட்டு நல்லா கட்டி ஆகாத மாதிரி, அதாவது கொஞ்சம் லூஸாக கொஞ்சம் தண்ணியாக நல்லா கலக்கிக்கிறது. கலக்கி நம்ம ஹேண்ட் சிரஞ்சிங்கில் இந்த சின்ன சிரஞ்சில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2.5 ஒரு 2.5 சிரஞ்சு கொடுத்தா போகுது. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு நல்லா இது பசி இருக்கும்போது ஜஸ்ட் பாருங்கள், கூப்பிட்டு வந்து கையில் இப்படி வருதுன்னு பாருங்கள். ஹாய் சிட்டு, இதுக்கு நான் பேர் வச்சுக்கிறேன் சிட்டு. கமான். பாருங்கள் வந்துச்சு. இது பக்கத்தால் உட்காந்தாலே போதுங்க. நல்லா ஃபுட்டுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த அளவுக்கு ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறதா இருந்தால் ஜஸ்ட் இப்படி பக்கத்தால் வச்சாலே போதும். ஹேண்ட் ஃபீடிங்கு நல்லா இது நம்ம ரிஸ்க் எடுக்க முடியல. பண்ணும்போது இந்த ப்ரெஸ் பண்ணுறாங்க தெரியுங்களா, ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஓவராக ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. கண் சைடில் எல்லாமே தெரிக்கிற மாதிரி சின்னதாக 1-2 வரல. ஆனால் ஓவராக ப்ரெஸ் பண்ணி கண் போகிற இதில் வராமல் மெதுவாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காக இது வாக்கில் ஆகிக்கு. இது பார்த்திங்கன்னா மெதுவாக நம்ம சிரஞ்சில் மெதுவாக தள்ளி கொடுத்தோம்னா போதும். ஒரு மினிமம் ஒரு ஆஃப்ரிக்கன் லோபேர்ட்ஸ்னால் ஒரு பேபி ஒரு 2.5 2.5 சிரஞ்ச் குடிக்க. நம்ம அது ரொம்ப பசியாக இருக்கிறது அந்த மாதிரி நான் ஒரு நாளைக்கு 3 டைம் ஃபீட் பண்ணுறேன். சிலர் 4 டைம் ஃபீட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, ஃபீட் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க பண்ணுறது பொறுத்து. இப்போ நம்ம மினிமம் 2.5 கொடுத்தா அதுக்கு ஓரளவுக்கு இது இருக்குது. அதுக்கு மேலே எச்சா கொடுக்குறது ஒட்டுக்கா 4 சிரஞ்சு கொடுக்குறது பதிலாக நம்ம 3 டைம்ஸ் கொடுக்குற பதிலாக 4 டைம்ஸு 5 டைம்ஸு அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் இன்னும் பெட்டராக ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு நான் பேர் வச்சுக்கிட்ட பார்த்திங்கன்னா PART.2. இதுக்கு பேர் சிட்டு. சிட்டு கமான். சிட்டு கமான். சிட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 ml 2 சிரஞ்ச் கொடுத்துட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 சிரஞ்ச் கொடுக்குறேன். பார்த்து மெதுவாக. இது ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு 6 மெதுவாக நீங்கள் கொடுத்தா போதும். வேறு ஏதாச்சும் இதை பற்றி வேறு கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறு பேர்ட்ஸ் பொறுத்தவரை வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, தேங்க்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.